Hey guys, வணக்கம் and welcome back to the vlog. ஸோ இப்போ நம்ம ரெட் கலர் புல்லட் வந்து ஸ்டார்ட் ஆகலை, ரொம்ப பிரச்சனையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ பண்ணியிருந்தேன். ஸோ நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு பைக்கெல்லாம் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஸோ அது ஏன் ஸ்டார்ட் ஆகலை, எதனால் ஸ்டார்ட் ஆகலை, அதில் என்ன பிரச்சனை அப்படின்றத டீட்டெயில்டாக இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பட் இப்போ வந்து இது ஒரு அர்ஜென்ட் வீடியோ மாதிரி தான். அது எப்போ ஓடோ ஸ்டாக்கில் போகும்னு எனக்கு தெரியாது. ஏன்னா ரொம்ப நாளாகவே நானே இது வாங்கணும். ஏன்னா நிறைய பேர் நம்மளுடைய புல்லட் கம்யூனிட்டி, ராயல் என்ஃபீல்ட் கம்யூனிட்டி இஸ் வெரி வெரி பிக். எங்கே போனாலும் யாராவது ஒருத்தவங்க ஃப்ரெண்ட் ஆகிடுவாங்க, நம்ம கனெக்ட் பண்ணிவிடுவோம். நம்ம நேரில் ஒரு தடவை பார்த்துருப்போம், 2 தடவை பார்த்துருப்போம், பட் வி ஹவ் பீன் இன் டச் ஃபார் ஸோ லாங் டைம். ஸோ அந்த மாதிரி எனக்கு நிறைய எல்டர் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, அதாவது என்னோட வயசில் பெரியவங்க இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி பெங்களூரில் ஒரு 2 பேர் இருக்காங்க. அந்த 2 ஜீவன் அடிக்கடி சொல்கிற டைலாக் என்ன அப்படின்னா, கேஸ்ட்ரானோட ஷெல்லை போட்டுப்பார் அப்படின்வாங்க. ஸோ அதன் அடிப்படையில் தான் நான் ஷெல் வாங்கினேன். அண்ட் ஐ ஹாவ் அ ஹியூஜ் ரெப்புடேஷன் ஆன் திஸ் பிராண்ட். ஷெல்லில் வந்து எனக்கு ரொம்ப ஒரு பெரிய ரெப்புடேஷன் இருக்குது. அண்ட் இப்போ R15 இருக்கு இல்லையா, நம்ம க்ரீன் கலர் ஹார்லி, ஸோ அவளோட இன்ஜினில் பார்த்தீங்கன்னா ஷெல்லு தான் இருக்குது. ஸோ 4500 தாண்டி ஓடிட்டுருக்கு. அடிக்கடி அந்த கிளச் கேபிள் அது அப்புறமா பார்த்துக்கலாம். பட் இப்போ வரைக்கும் ஆரம்பத்தில் எப்படி போட்டனோ அதே மாதிரி தான் வந்து இப்போ வரைக்கும் இருக்குது. ஸோ நான் ஆயில் மாற்றணும் அண்ட் கேஸ்ட்ரால் தான் சூஸ் பண்ணியிருக்கேன். அண்ட் கேஸ்ட்ரால் ஐ ஹேவ் அ ஹியூஜ் ரெப்புடேஷன். அண்ட் ஷெல் வந்து நம்ம ஓல்டு புல்லட்ஸ்க்கு எப்படி இருக்கும்னு எனக்கு இப்போ வரைக்கும் தெரியல. ஸோ வாங்கியிருக்கேன். இது வரைக்கும் நான் இது பேரில் ஒரு எந்த நெகட்டிவ் ரிவ்யூவும் நான் பார்த்தது கிடையாது. மேபி வீடாலில் கூட வீடால் இட்ஸ் அ விண்டேஜ் ஆயில், ரொம்ப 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 ஓல்டு ஆயில். ரொம்ப பழைய ஆயில்ஸ் பார்த்தீங்கன்னா வீடால் அண்ட் கேஸ்ட்ரால் தான் ரொம்ப பழைய ஆயில். அண்ட் வால்வோலின் எல்லா ஆயில்ஸுமே ஓரளவுக்கு பேசிக்காகவே தே ஹேவ் தேர் ரெப்யூட்டேஷன் சின்ஸ் 30+ இயர்ஸ் அதோடைய ரெப்புடேஷன்ஸ் இருக்குது. ஸோ எல்லா ஆயில்ஸுமே வந்து எது பெட்டர் எது பெஸ்ட் அப்படின்ற ஒரு கன்க்ளூஷனுக்கு இப்போ நம்ம வரல. நம்ம என்ன பண்ணுறோம்னா, இது வந்து நல்லா இருக்குன்னு எனக்கு சஜஷன் வந்துச்சு. ஸோ அதனால் இதை நான் வாங்கினேன். அண்ட் சஜஷன் சொன்னதுலேருந்தே இது அவுட் ஆஃப் ஸ்டாக்கில் தான் இருக்குது. ஸோ அதனால தான் வந்து ஓகே ஸ்டாக்கில் வந்துச்சு, போட்டு விட்டுட்டேன். இன்றைக்கி ரிசீவ் ஆச்சு. ஸோ இது பேசிக்காக வந்து ஃப்ளிப்கார்ட் ப்ளஸ் கஸ்டமராக இருந்ததுன்னா நீங்கள் வந்து 789க்கு வாங்கலாம். இல்லை அப்படின்னா நார்மல் கஸ்டமராக இருந்தால் 863 அப்படின்ற ப்ரைஸுக்கு வாங்கலாம். ஸோ இது எப்படி பார்த்தாலும் இது போட்டு பார்த்துட்டு ஒரு 200 to 500 கிலோமீட்டர்ஸ்லேயே நான் ரிவ்யூ சொல்லிடுறேன். பட் உடனே சொல்ல முடியாது, ஏன்னா பைக்கில் ஆயில் மாற்றின உடனே அது கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்கும். ஸோ வாட் இஸ் ஹேப்பனிங் இன்சைட் த இன்ஜின் அப்படின்றத வந்து ஒரு 600-500 கிலோமீட்டர்ஸில் தான் சொல்ல முடியும். ஸோ இது வந்து இட்ஸ் அ ஹை மைலேஜ் ஆயில். இட் இஸ் பர்டிகுலர்லி யூஸ்ட் ஃபார் த பெட்ரோல் இன்ஜின்ஸ் அண்ட் டீசல் இன்ஜின்ஸ். காருக்கு யூஸ் பண்ணுற ஹை மைலேஜ் ஆயில் தான் இது. அண்ட் API, SL, CF இதை பற்றிலாம் டீட்டெயில்டாக நம்ம ஒரு டெக்னிக்கல் வீடியோவில் பார்க்கலாம். ஒரு ஒன்லைனரில் சொல்லணும் அப்படின்னா, நம்ம ஓல்டு புல்லட்ஸ்க்கு இந்த ஆயில் தாராளமாக யூஸ் பண்ணலாம். இட்ஸ் 20W50 which is used in our old bullet. நம்மளுடைய ஓல்டு புல்லட்டோடைய யூஸ் பண்ணுற கிரேடு தான் இது. அண்ட் இந்த API, SL, CF இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இட்ஸ் ஸ்டாண்டர்ட் அப்படின்றது தான் வந்து ஒரு சிம்பிளாக ஒன்லைனரில் சொல்ல முடியும். ஆனால் நிறைய பேர் கண்டிப்பாக இதை கமெண்ட் செக்ஷனில் கேட்பீங்க, இது வந்து புல்லட்க்கு சூட் ஆகுமா அப்படின்னு சொல்லிட்டு. APIனா ஒன்றும் கிடையாது, அமெரிக்கன் பெட்ரோலியம் இன்ஸ்டியூட்டோ இண்டஸ்ட்ரியோ இல்லை சம்திங் வரும். பட் நான் தான் சொல்கிறேன், ஸ்பெசிஃபிக்காக இதுக்காக வந்து ஒரு டெக்னிக்கல் வீடியோ ரெடி பண்ணுறேன். இந்த SL, CF இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பெட்ரோல் இன்ஜினா டீசல் இன்ஜினா அப்படின்றது தான் வந்து கேட்டகரைஸ் பண்ணோம். அண்ட் திஸ் இஸ் பேசிக்கலி அ ஹெவி டியூட்டி இன்ஜின் ஆயில். ஸோ இதை தாராளமாக நம்மளுடைய புல்லட்ஸ்க்கு யூஸ் பண்ணலாம். ஸோ இதோடைய MRP விச் இஸ் 1650. ப்ரோ இதை நம்ம ஸ்டோரில் வாங்க முடியுமா, லோக்கல் செல்லர்ஸ் கிட்ட கிடைக்குமா அப்படின்னு கேட்டால், ஷெல்லில் வந்து நம்ம லோக்கல் டீலர்ஸ்க்கு வந்து அந்த அளவுக்கு வந்து ஒரு ப்ராஃபிட் கிடைக்காது. இதோடைய மார்ஜின் வந்து ஷெல்லில் ரொம்ப கம்மி அப்படின்றதுனால நிறைய பேர் சேல் பண்ண மாட்டாங்க. சர்வோ அப்புறம் வந்து வீடாவில், கேஸ்ட்ராலில் தான் வந்து நிறைய மார்ஜின் நிற்கும். ஸோ அதனால் வந்து இது கொஞ்சம் டிமாண்டை தான் இது கிடைக்கிறது. ஆன்லைனில் தான் வந்து மோஸ்ட்டாக செல் ஆகிட்டு இருந்துச்சு. இப்போ ஒரு 6-7 மாதமாக இல்லை, தலைவர் வந்திருக்காரு கரண்ட் ஸ்டாக்கில். வேணுன்றவங்க தாராளமாக வாங்கிக்கோங்க. ஸோ இது வந்து நிறைய பேர் எனக்கு சஜஸ்ட் பண்ண கேட்டகரியில் இருந்ததுனால தான் நான் வாங்கினேன். ஏன்னா நிறைய பேர் எனக்கு மோட்டிவ் சஜஸ்ட் பண்ணாங்க. எந்த புல்லட் யூசர்ஸும் எனக்கு மோட்டிவ் வந்து நல்லாயிருக்கு யூஸ் பண்ணி பாருன்னு சொல்லவே இல்லை. பட் புல்லட் யூசர்ஸில் டெக்னிக்கலாக நிறைய விஷயம் தெரிஞ்சவங்க எனக்கு சஜஸ்ட் பண்ண ஒரு ஆயில் தான் இந்த ஷெல் HX320W50. ஸோ இது ஒரிஜினலாக டூப்ளிகேட்டாக எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே ஒரு QR கோட் இருக்கும். இதை ஸ்கேன் பண்ணிங்கன்னா டைரெக்டாக
இட் வில் டேக் டு த ஷெல் வெப்சைட். அண்ட் இதில் வந்து ஃபேக் வருதா டூப்ளிகேட் வருதா அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் இது வரைக்கும் வந்து போத் அமேசான்லேயும் சரி ஃப்ளிப்கார்ட்லேயும் சரி இதை பற்றின ரிவ்யூஸை படித்து பார்த்து தான் வாங்கினேன். இது வரைக்கும் எந்த நெகட்டிவ் ரிவ்யூஸும் கிடையாது. அண்ட் ஃபியூ பீப்புள்ஸ் ஆர் யூஸிங் திஸ் ஃபார் த ஓல்டு ராயல் என்ஃபீல்ட். அண்ட் நம்ம ஆளுங்களை பற்றி தெரியுமே, மோட்டியல்னு ஓடுவாங்க. அதை விட்டால் ஒன்று பிராண்ட் இருக்குது, லிக்விட் மொழி. ஒரு விஷயம் பலன்னு இருக்குதுன்னா அது நல்லா இருக்குதுன்னு சொல்லிட முடியாது. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் அது வாங்கி யூஸ் பண்ணி பார்த்து செக் பண்ணி பார்த்துட்டு தான் ரிவ்யூ போடணும். ஸோ இப்போ கூட நான் இதை எதுக்கு சஜஸ்ட் பண்ணுறேன் அப்படின்னா, விருப்பப்பட்டவங்க வாங்குங்க. திஸ் இஸ் நாட் அ பெய்ட் ப்ரமோஷன். இது ஏன் சொந்த காசில் தான் வாங்கினேன். ஷெல் வந்து ராகுலோடைய சேனலுக்கு இதை வந்து பெய்ட் ப்ரமோஷனுக்காகலாம் அனுப்பி வைக்கல. நமக்கு இது வரைக்கும் யாரும் அந்த மாதிரி பண்ணதும் கிடையாது. அந்த மாதிரி பண்ணால் சந்தோஷம்தான். பட் ஆனால் இது என்னோடய சொந்த செலவில் தான் வாங்கி போடுறேன். எஸ், ஒரு சர்வீஸ் கிலோமீட்டர்ஸை தாண்டி தான் ஓடிக்கிட்டு இருக்குது. கிட்டத்தட்ட ரீஸ்டோர் பண்ணதுலேருந்து அது ஆயில் சர்வீஸே பண்ணலை நம்ம புல்லட்க்கு. அப்படியே ரொம்ப நாளாக கடந்துச்சு இல்லையா. ஸோ திரும்ப இப்போ தான் தட்டி எழுப்பியிருக்கோம். ஸோ இன்ஜின் கொஞ்சம் நைஸாக தான் இருக்குது. இருந்தாலும் இட் ரெக்வயர்ஸ் அன் ஆயில் சர்வீஸ். ஆயில் சுத்தமாக வந்து கார்பனேட் ஆகிடுச்சு, கண்ணங்கரேர்னு ஆகிடுச்சு. ஆயிலும் கொஞ்சம் ஒரு மாதிரியான ஒரு ஸ்டேட்டில் தான் இருக்குது, அன்ஸ்டேபிள் ஸ்டேட்டில் தான் இருக்குது. அதனால் வந்து சேஞ்ச் பண்ணுறது ரொம்பவே பெட்டர். ஸோ கேஸ்ட்ரால்க்கு அடுத்து ஒரு ஆயில் யூஸ் பண்ணுறேன் அப்படின்னா லெட்ஸ் ஹோப் ஹவ் இட் இஸ் ஓகே. அண்ட் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் கேட்டிருந்தாரு. ஸோ ஜாமானெல்லாம் வாங்கி போட்டு கொரியரில் சென்ட் பண்ணணும். இதை பற்றி இன்னொரு வீடியோவில் பார்த்து. ஸோ தட்ஸ் ஆல் ஃபார் நவ். See you in another interesting video. Until then, it's bye from all. See you. Bye. Take care. Cheers.